இந்த குட்டி சேனலில் முறையாக வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ கீழே லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அண்ட் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அமையும். நீங்கள் பண்ணுற இந்த உதவி பார்த்திங்கன்னா இந்த குட்டி சேனல் வளர்வதற்கு பெரு உதவியாக இருக்கும்.